ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது சியோன் கன்ஸ்ட்ரக்ஷன் யூடியூப் சேனல். வேறு என்னென்னாக்கா ஃப்ளோரிங்கு உடச்சின்னு இருக்கிறோம். மொட்டை மாடியில் சுற்றி வந்து ரூம் அங்கே போட்டிருக்கோம். அதுக்கு எதிரில் இருக்கிற ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட் இடம் வந்து அது ஃப்ரீயாக இருக்கும். அந்த ஃப்ரீ இருக்கிற இடத்துல வந்து நம்ம பண்ணுறோம் டைல்ஸ் போட போகிறோம். டைல்ஸ் போடுறதுக்கோசம் அந்த ஃப்ளோரிங் எடுத்துன்னு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃப்ளோரிங்கு ஹைட்டாக இருக்குது, அதனால் ரூம் உங்களோட ஹைட் ஆகிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு மொத்தமாகவே ரிமூவ் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தரை ஃபுல்லாக எடுத்துகிட்டு டைல்ஸ் ஓட்டுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த ஃப்ளோரிங் ஃபுல்லாக உடச்சி எடுத்துன்னு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் நம்ம சேனலில் வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துன்னு இருக்கிறது வந்து அந்த ரூம் அங்கே தெரியுதுல்ல, அந்த ரூமுங்களெல்லாம் கொஞ்சம் ஹைட்டு நல்லா 2 இன்ச் ஹைட் இருக்குது. அப்போ கூட இந்த எதிரில் இருக்கிற தரை வந்து அந்த ரூமுக்கு ஈக்குவலியாக இருக்கிற ஹைட்டு, அதனால் இந்த மாதிரி பண்ண வேண்டியதாக போச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். இந்த இதெல்லாம் நாளைக்கு எல்லாம் எடுத்து கீழே போடணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரப்பீஸ் எல்லாம் வந்து எவ்வளோ ரப்பீஸ் வருது பார்த்தீங்களா? இந்த டைல்ஸு மட்டும் அதே இப்போ தரை இருக்கிற மட்டத்துக்கு டைல்ஸ் ஓட்டணும். அதுக்கோசம் தான் அதை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி இருக்கிறோம். எவ்வளோ கனமாக இருக்குது பார்த்தீங்களா? 2 இன்ச்சு கனம் இருக்குது. அதெல்லாம் எடுத்துகிட்டு அந்த கார்னருக்கு தண்ணி போகிற மாதிரி பண்ணணும். இந்த ஏரியா நல்லா ஃப்ரீயாக இருக்குது. 400 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இருக்குது எதிரில் மட்டுமே. அந்த இடம் ஃபுல்லாக எடுத்துடுறோம். இந்த பூசு வேலையெல்லாம் எடுத்துட்டேன். தரை இருக்குது, தரை மொத்தமாக எடுத்துடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் இந்த ஃப்ளோரிங் அவுட்ரு ஃப்ளோரிங் வந்து 1 இன்ச்சு கம்மியாக இருக்கணும் ரூமுங்களோட. அதனால தான் இது மேட்டர், வேறு ஒன்றும் கிடையாது. ப்ளீஸ் நம்ம வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ப்ளீஸ். வேலை செய்கிறது வந்து நம்ம ஆளுங்க தான் வேலை செய்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரே ஆள் மொத்தம் 400 ஸ்கொயர் ஃபீட் இடத்த உடச்சி விட்டாங்க சார் ஃப்ரெண்ட்ஸ். உடச்சி வாரம் கட்டுறாரு பாருங்கள். இதெல்லாம் வாரம் கட்டிட்டு அப்புறம் வந்து தூக்கி வெளியே போட்டுருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் நீங்கள் இந்த கஷ்டஜீவிக்கோசம் ஒரு லைக் பண்ணி விட்ருங்க போதும். இதை பார்த்து தூக்கி போட்டார். இதான் அவரோட வேலை. உழைக்கிறது, கிடைக்கிறது, செய்கிறது தான் அவர் வேலை. சூப்பராக பண்ணுறாரு வேலை நம்ம ஆள். இந்த ஃபுல்லாக எடுத்துட்டோம். ஃபுல்லாக எடுத்தாச்சு. இனிமேல் வெளியே வாரி கொட்ட வேண்டியது தான் வேலை, நம்மளதோட வேலை. இது முடிஞ்சிச்சுன்னா திருப்பி டைல்ஸ் ஓட்டணும். அந்த டைல்ஸ் ஓட்டும்போது அப்படியே நான் திருப்பி இன்னொரு வீடியோ எடுத்துடுறேன் டைல்ஸ் ஓட்ட தனியாக. ஆனால் நேற்று இன்னொரு பகுதி டைல்ஸ் எடுத்துருக்கோம், அது என்ன பண்ணல. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப்.